அடுத்த மழை ஒரு 4 நாளைக்கு எச்சரிக்கை இருக்கு. இன்னும் அந்த 3 பிரதான கால்வாய்கள்ல தூர்வார பணி சீரமைப்பு பணி நிறைவு பெறல. ஒர்க் போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ முடிச்சிடும். சார் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையில் வந்து நடவடிக்கை எடுத்துருக்கோம், நல்லா வச்சுருக்கோம். இப்போ மற்ற மாவட்டங்கள் எந்தெந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்காங்க? 2 நாள் முன்பு திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் இங்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இதுக்கு அடுத்தது இதுக்கு போயிட்டுருக்கேன். இந்த எழிலகம் அந்த சென்டருக்கு போகிறேன். அங்கே போனதுக்கப்புறம் அங்கே பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு சென்னை மட்டும்தான், சென்னை, காஞ்சிபுரம் இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்கள் மட்டும்தான் அதிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களில் இன்னும் நியூஸ் வரல. பெருசாக ஒன்றும் வரலைங்க. சோஷியல் மீடியாவில் அவங்க போடுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் உடனுக்குடன் ஆக்ஷன் எடுக்கப்படுது. பெரிய அளவில் வந்து கால்ஸ் கம்ப்ளைண்ட் சென்னை குடிநீர் மொத்தம் 22,000 பேர் மொத்த ஒர்க் ஃபோர்ஸ், ஜிசிசியோட ஒர்க் ஃபோர்ஸ் வந்து டயரில் இருக்கிறோம். ஏரியில வந்து பாதியில தான் தண்ணி இருக்கு. இப்போ வந்துட்டு ஆனா வந்து நம்ம என்ன பண்றோம்னா, இன்னும் மழைநீர் சேகரிப்புக்கான நியூஸ் வரது ஒரு டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா, அதை வந்து தண்ணியை அப்புறப்படுத்த பாக்குறாங்க ஒழிஞ்சு இந்த மழைநீர் சேகரிக்கும் பணி எந்த அளவுக்கு இருக்கு? கடந்த 13 டிஎம்சி வந்து நமக்கு மொத்த கெப்பாசிட்டி, டோட்டல் கெப்பாசிட்டி ஆஃப் வாட்டர் பாடிஸ் சேர்த்து அதில் இப்போ 6 டிஎம்சி தண்ணி இப்போ அவ்வளோ இருக்குது. இதே டைமில் கடந்த ஆண்டு இதே டைமில் 9.3 டிஎம்சி இருக்குது. ஸோ இன்னும் மழை அதிகமாக நமக்கு தேவை இருக்குது. ஸோ இன்னும் வர காலத்தில் இன்னும் கேட்ச்மெண்ட்டில் மழை பெஞ்சால் தான் வந்து எல்லா வாட்டர் பாடியும் ஃபில் ஆகும்போது ட்ரிங்கிங் வாட்டர் இஷ்யூ வராமல் இருக்கும். மழைநீர் சேகரிப்புக்கு என்ன பண்ணியிருக்கோம் சென்னையை பொறுத்த வரைக்கும்? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, தண்ணி அவுட் பண்ணும்போது எல்லாமே வீணாக இப்போ கடலில் போகுது. இப்போ நம்ம சேகரிக்கிற எல்லா கட்டிடங்களுக்கும் மழைநீர் சேகரிப்பு இது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அறிவுறுத்தல் பில்டிங் பிளான் அப்ரூவ் பண்ணும்போதே சொல்லியிருக்கோம். எல்லாமே கண்டிப்பாக திரும்ப ஒரு எல்லா ஏரியிலும் தான் இந்த ஏரி. லாஸ்ட் டைம் என்ன பண்ணோம்னா, நிறைய கிணறுகள் எல்லாம் தூர்வாரி இங்கே சென்னை மாநகராட்சியில பண்ணியிருந்தோம். இப்போ புதுவிதமா வந்து பண்ணலாம்ல, அந்த சாரல் இருக்க மாதிரி குளம் கட்டி இருக்கிற 5 குளம் அது குளம் அங்கே பயன்பாட்டுக்கு வரப்போகுது. கூடுதலா மழை பெஞ்சா எந்த மழை கண்டிப்பா கை கொடுக்கும். ஜோனல் மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 15 ஜோன்ஸ்க்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. பட் இந்த மழை டைம்ல அவங்க ஆன் ஃபீல்ட்ல பார்க்க முடியும். எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நைட்ல இருந்து பவர் கட்டுன்னு அங்க மக்கள் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. பவர் கட்டு செக் பண்ணுவாங்க. அடிஷனல் ஆபீசர்ஸ், மானிட்டரிங் ஆபீசர்ஸ் அப்பாயின்ட் பண்ண சான்ஸ் இருக்கா? இல்லை, இப்போதைக்கு போன வாட்டி அப்பாயின்ட் பண்ண ஆஃபீஸர்ஸ் திருப்பி அதே நோடல் ஆஃபீஸர்ஸ் தான் போட போகிறோம். மழை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது பொறுத்து கூடுதல் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் கூடுதல் ஆஃபீஸர் நியமிக்கப்படுவாங்க. அங்க